வெல்கம் ஸ்டூடெண்ட்ஸ். இந்த வீடியோவில் நம்ம வந்துட்டு இயற்பியலுக்கான 8வது பாடத்துலேருந்து நம்ம வீடியோஸ் பார்க்கலாம். ஏன்னா நம்மளுடைய ஆன்லைன் கிளாஸஸில் ஃபிசிக்ஸில் 8th லெசன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம், கெமிஸ்ட்ரியில் 12th லெசன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ அதை சார்ந்த வீடியோஸ் நான் வந்துட்டு அடுத்த சில வாரங்களுக்கு நான் போட போகிறேன். கவனமாக பாருங்கள். ரொம்ப சின்ன லெசன், ரொம்ப ஈஸியான ஒரு லெசன், எல்லாருக்குமே எளிமையாக புரியக்கூடிய ஒரு லெசன். எல்லாத்துக்கும் மேலே நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, முதல் வருஷம் இன்ஜினியரிங் போகிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு, அதாவது அடுத்த வருஷம் நீங்கள் காலேஜுக்கு போகிறப்ப வந்துட்டு ஒரு சப்ஜெக்டாகவே இதை நீங்கள் படிப்பீங்க. அதனால் பேசிக்ஸை இங்கேருந்து நம்ம படிச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த லெசன் இல்லை, 10வது லெசன், அப்புறம் முதல் தொகுதியில் வந்துட்டு 5, 4 இந்த பாடங்கள்லாம் நீங்கள் மறுபடியும் காலேஜில் போய் படிக்க போகிறீங்க. அதனால் 12th ரொம்ப நல்லா படிச்சுக்கிட்டிங்கன்னா அங்கே ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம இந்த லெசனில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் நம்ம டியூவல் நேச்சர் ஆஃப் ரேடியேஷன் அண்ட் மேட்டர் அப்படின்றது அந்த லெசன் பேர். ஓகேவா? தமிழ் எப்படி சொல்கிறாங்கன்னா, கதிர்வீச்சு மற்றும் பருப்பொருளின் இருமை பண்புகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இருமை பண்புனா அது ரெண்டுத்துக்குமே இந்த ஒரு பொதுவான பண்பு இருக்குது அப்படின்றாங்க. டியூவல் நேச்சர், டியூவல் ஆக்ட் அப்படின்னு நம்ம படத்தில் படிச்சிருப்போம். டபுள் ஆக்ஷன் பண்ணுறது தான் டியூவல் ஆக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. டியூவல் நேச்சர் அப்படின்றதும் அதே மாதிரி தான். உதாரணத்துக்கு பார்ட்டிகல்ஸ் அப்படின்றத நம்ம என்ன சொல்லுவோம்னா, பொருட்கள். ஒரு பென்னு, பென்சிலு, ரப்பரு, நீங்கள், நான் எல்லாமே பார்ட்டிகல்ஸ் தான். அதுதான் நம்ம மேட்டர் அப்படின்னு நம்ம படிக்க போகிறோம். ஓகேவா? பருப்பொருள்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலை வடிவம், வேவ்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கடல் அலைகள், இல்லைனா வந்துட்டு ஒளி வந்து அலை வடிவத்தில் பயணிக்குது. இதெல்லாமே நம்ம அலைகளாக நம்ம எடுத்துக்க போகிறோம். வேவ் நேச்சர். ஸோ இந்த ரெண்டுத்துக்குமே உங்களுக்கு அலை வடிவத்தில் பயணிக்கக்கூடிய ஒரு பண்பும், அதே சமயத்தில் பருப்பொருளாக பயணிக்கக்கூடிய ஒரு பண்பும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை பற்றின முழு விளக்கங்கள் தான் இந்த பாடத்தில் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ஹை லெவலில் இருக்கும், ஏன்னா நீங்கள் முதல் வருஷம் காலேஜில் போய் தான் படிக்க போகிறீங்க. இப்போ நம்ம இந்த டாப்பிக்கில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பேசிக்ஸ் என்னன்னு பார்த்துடலாம். பல்லாயிரக்கணக்கான வருஷங்களாக அறிவியல் வந்துட்டு பல அறிஞர்களாலேயோ பல விஞ்ஞானிகளாலேயோ சோதிக்கப்பட்டுட்டு தான் இருக்குது. அவங்க பெரும்பாலும் இது ரெண்டாக பிரிக்கிறாங்க. எப்படி பிரிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று பார்ட்டிகல்ஸாக, பருப்பொருட்களாக பிரிக்கிறாங்க, அல்லது உங்களுக்கு வந்துட்டு அலை வடிவங்களாக பிரிக்கிறாங்க. பருப்பொருட்கள் அல்லது அதை நீங்கள் இன்னொரு விதமாக எப்படி சொல்லலாம், துகள்களாக அப்படின்னு எடுத்து பிரிக்கலாம். துகள்களாகவும் புரிஞ்சுக்கிறாங்க. துகள்களுக்கு சிறந்த எடுத்துக்காட்டுகள்னா நீங்கள், நான், மிகச்சிறிய மணலாக இருக்கலாம், அணுக்களாக இருக்கலாம், கோலி குண்டுகளாக இருக்கலாம். அதெல்லாம் ரொம்ப ரொம்ப சின்ன பொருட்களாக இருக்கும், பார்ட்டிகல்ஸ் அப்படின்றாங்க. அலை வடிவத்துக்கு நீங்கள் வந்துட்டு ஒரு கடல் அலைகளாக எடுத்துக்கலாம். குளத்தில் ஒரு கல் போட்டிங்கன்னா அது அலை உருவாகுது. ஒலிகள், சவுண்டு வந்து அலைகளாக பயணிக்கக்கூடியது. இதெல்லாமே வந்துட்டு வேவுக்கான ப்ராப்பர்ட்டிஸாக பார்க்குறாங்க. பார்ட்டிகல்ஸ், பொருட்கள்னா என்ன? பொதுவாக ஒரு ஒன்றுக்கும் மேட்ட பருப்பொருட்களின் குவியல் தான் ஒரு துகள்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு ஒரு ஒரு மனித உடல் எடுத்துக்கிட்டிங்கன்னா பல கோடி அணுக்கள் ஒன்று சேர்ந்தது தான் ஒரு மனித உடல். அது எல்லாமே பருப்பொருட்கள். அலைகள் அப்படின்னா நம்ம என்ன பார்ப்போம்னா, ஒரு ஆற்றல் வந்துட்டு ஒரு இடத்துல இன்னொரு இடத்துல பயணிக்குது, அதுதான் அலை வடிவம் அப்படின்னு சொல்லுவாங்க. எனர்ஜி வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணுறது தான் நம்ம வேவ்ஸ் அப்படின்னும். அறிஞர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சயின்டிஸ்ட் வந்துட்டு ஒரு அணுவின் கோள்கள்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி, அணுக்கள்லாம் என்ன, அணு எப்படி இருக்கும், அதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி இருந்தது வந்து நம்ம பண்டைய அறிவியல் அப்படின்னு சொல்லலாம், அல்லது கிளாசிக்கல் ஃபிசிக்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லைப்பா, எல்லா பொருட்களுக்கும் தனித்துவம் இருக்குது. நீ வந்துட்டு வெறும் துகள்கள், பார்ட்டிகல்ஸ் மட்டும் பார்க்குற அப்படின்னா அதுங்களுக்கு ஒரு பண்பு இருக்குது. அலை வடிவத்தில் பயணிக்கிறதுக்கு ஒரு பண்பு இருக்குது. ஓகேவா? ஸோ ரெண்டுமே ஒன்றோட ஒன்று கலக்காது. சொல்லப்போனால் ரெண்டுத்துக்கும் ஒரே பண்புகள் இருக்காது. நியாயம் தானே? இப்போ மனிதர்கள் எல்லாம் என்ன அலை வடிவத்திலேயே பயணிக்கிறாங்க? அப்படி கிடையாது. அதனால் அவங்க தெளிவாக ரெண்டாக பிரித்து வைக்கிறாங்க. நீ சொல்கிறதெல்லாம் உண்மை கிடையாது, ரெண்டுக்கும் தனித்தனி பண்புகள் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்களுடைய அறிவியல் ஆராய்ச்சிகள்லாம் மிகப்பெரிய பொருட்களை சார்ந்து இருந்துச்சு. ஒரு சக்கரம், ஒரு பூமி, ஒரு மனிதன் அப்படின்னு பெரிய பொருட்களை சார்ந்து இருந்துச்சு. குட்டி பொருட்களுக்கான ஆராய்ச்சி ஆரம்பிக்கிறப்ப தான் நம்ம வந்துட்டு நவீன இயற்பியல் வந்து உள்ள வருது. குவாண்டம் ஃபிசிக்ஸ் அல்ல மாடர்ன் ஃபிசிக்ஸ்னு சொல்கிறாங்க. இந்த மாடர்ன் ஃபிசிக்ஸில் என்ன பண்ணுறாங்கன்னா, மிக சிறிய பார்ட்டிகல்ஸை எடுத்து ஸ்டடி பண்ணுறாங்க. மிக மிக நுண்ணிய பொருட்களை எடுத்து ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அப்படி ஆராய்ச்சி பண்ணுறப்ப அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா,
எல்லா பொருட்களுக்கும் துகளாக பயணிக்கக்கூடிய ஒரு பண்பும், அலையாக பயணிக்கக்கூடிய பண்பும் இருக்கு அப்படின்றாங்க. எவ்ரி பார்ட்டிகிள் கேன் பிஹேவ் அஸ் ஐ மீன் வேவ் அஸ் வெல் அஸ் அன் பிஹேவியர் ஆஃப் அ பார்ட்டிகிள் அப்படின்றாங்க. இப்போ மனிதனால ஏன் வந்து அலை வடிவத்தில பயணிக்க முடியல? ஏன் வேவா நம்ம டிராவல் பண்ண முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய உடம்பு பெருசு. நம்ம அலை வடிவத்தில பயணிக்கிறது நம்மளால உணர முடியாது. அவ்வளோதான். நம்ம பயணிக்க முடியும். ஆனா நம்மளால உணர முடியாது அப்படின்றாங்க. உதாரணத்துக்கு நம்ம சிம்பிளா கதைக்காக சொல்லணும்னா சூப்பர்மேனு, இவங்கலாம் ரொம்ப ஃபாஸ்ட்டா ஃப்ளாஷு இவங்கலாம் ரொம்ப ஃபாஸ்ட்டா பயணிக்கக்கூடிய ஒரு பொருள். இது ரியாலிட்டியில நிதர்சனத்துக்கு இது உண்மை கிடையாதுன்னாலும், ஒரு புரிஞ்சுக்கிறதுக்காக நான் சொல்றேன் நான் உங்களுக்கு. நம்மளால உணர முடியாது. அப்படி நம்ம பறக்கிறதையோ, அப்படி நம்ம ஓடுறதையோ. ஓகேவா? ஸோ அதனால தான் மனிதர்களுக்கு பெரிய பொருட்கள் பருப்பொருட்களுக்கு வந்து அந்த உணரும் திறன் கிடையாது. மிகச்சிறிய பொருட்கள், அணுக்கள், எலக்ட்ரான்கள் அப்படின்லாம் பார்க்குறப்ப, அதில வந்துட்டு ஆராய்ச்சி மூலமா நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஸோ அந்த பொருள் எவ்வளோ பெருசா இருக்குன்றத பொறுத்து தான் அந்த 2 பண்புகளையும் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். எதர் பார்ட்டிகளா இருக்குதா அல்லது வந்துட்டு வேவா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த லெசன பொறுத்தவரைக்கும் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு பார்ட்டிக்கிளுடைய வேவ் ப்ராப்பர்ட்டியும், ஒரு வேவோடைய பார்ட்டிக்கிள் ப்ராப்பர்ட்டியும் 2மே பார்க்க போறோம். ஒரு அலைப்பண்பு எதோடைய அலைப்பண்பு? ஒரு துகளுடைய அலைப்பண்பையும், ஒரு அலையுடைய துகள் பண்பையும் நம்ம படிக்க போறோம். இதுதான் இந்த லெசன் ஃபுல்லா நம்ம படிக்க போறோம். ஓகேவா? ஒரு ஒரு அலைக்கு எப்படி ஒரு ஒரு துகள் பண்பு இருக்க போது? பார்ட்டிகளா ஒரு வேவ் எப்படி பிஹேவ் பண்ண போது? ஒரு மேட்டர் வந்து எப்படி வேவா பிஹேவ் பண்ண போது? இந்த 2த்தையும் நம்ம படிக்க போறோம். இது படிக்கிறதுக்கு மிக மிக முக்கியமா நமக்கு என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இந்த லெசன் ஃபுல்லா எலக்ட்ரான்கள பத்தி படிக்க போறோம். எலக்ட்ரான்னா என்ன? எலக்ட்ரான்கள எப்படி உருவாக்கலாம்? இத பத்தின சில விஷயங்கள் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ இதுவரைக்கும் நம்ம ஒண்ணும் பெருசா பேசிக்ஸ் தான் பார்த்துருக்கிறோம். இப்ப தான் 8.1.1 பார்க்க போறோம். எலக்ட்ரான் உமிழ்வு அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு 5 மார்க் கேள்வி. புக்ல முதல் 5 மார்க் கேள்வி வந்துட்டு இத சார்ந்து தான் இருக்குது. இதுடைய 8.1.1 பிற்பகுதி தான் நம்ம பார்க்க போற அந்த 5 மார்க் கேள்வி. கவனமா பாருங்க. ரொம்ப ஈஸியானது தான். எலக்ட்ரான்கள் எங்க இருக்கும்னு நம்ம படிச்சிருக்கிறோம். தொடர்ந்து இத பத்தி தான் படிச்சுட்டு இருக்கிறோம். எலக்ட்ரான்கள் எங்க இருக்கும்? அணுக்களுக்குள்ள இருக்கும். ஒரு ஆட்டம்குள்ளார எலக்ட்ரான்கள் இருக்கும். எலக்ட்ரான்கள் மட்டும் இருக்காது. புரோட்டான், நியூட்ரான் எல்லாமே ஒரு அணுக்களுக்குள்ளார இருக்கும். ஓகேவா? அது அணுக்களோட இணைஞ்சிருக்கும். ஓகேவா? எலக்ட்ரான்கள் சுதந்திரமா வெளியில சுத்துறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. அணுவின் கரு ஆட்டமுடைய நியூக்ளியஸ் என்ன பண்ணும்னா, அது பிளஸ் சுமை கொண்டது, நேர் மின் சுமை கொண்டதுனால, எலக்ட்ரான்கள்லாம் எதிர் மின் சுமை மைனஸ் சார்ஜ் கொண்டதுனால 2த்தையுமே ஈர்ப்பு விசை இருக்கும். அதனால எலக்ட்ரான்கள அவ்வளோ சீக்கிரமா அந்த அணுக்கரு வந்து வெளியில விட்டுறாது. நம்ம எப்படி பிரிச்சு அப்ப எடுக்க முடியும்? ஒருவேளை எடுக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கான்னா, இருக்கு. அது எந்த அணுவ நீங்க எடுத்து ட்ரை பண்றீங்கன்றத பொறுத்து இருக்கு. எந்த சூழல்ல நீங்க ட்ரை பண்றீங்கன்றத பொறுத்து இருக்கு. உதாரணத்துக்கு சில அணுக்கள்ல வெறும் நீங்க ரூம்ல அந்த ஆட்டம் சும்மா எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு ஆட்டம் எடுத்து கண்டுபிடிச்சு ஒரே ஒரு ஆட்டம் முடிச்சு அத வந்து ரூம்குள்ள நீங்க எடுத்து வச்சீங்கனாலே, அதுல இருக்க எலக்ட்ரான்கள் அந்த அணுவுடைய கருவுடைய ஈர்ப்புலருந்து வெளியில வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எல்லா அணுக்களுக்கும் அப்படி நடக்காது. ஒரு சில ஆட்டம்க்கு அப்படி நடக்க ஆரம்பிக்கும். அந்த மாரி வெளிவரக்கூடிய எலக்ட்ரான்கள தான் நம்ம வந்துட்டு கட்டுரா எலக்ட்ரான்கள் அப்படின்னு சொல்லப் போறோம். அல்லது ஃப்ரீ எலக்ட்ரான்ஸ் அப்படின்னு சொல்லப் போறோம். ஏன்னா, அந்த ரூம் வெப்பநிலையே அந்த எலக்ட்ரான்களுக்கு போதிய எனர்ஜி குடுத்துட்டு வெளில வரதுக்கான வாய்ப்ப குடுக்குது. அந்த எலக்ட்ரான்கள தான் கட்டுரா எலக்ட்ரான்கள் அல்லது ஃப்ரீ எலக்ட்ரான்ஸ் அப்படின்னு சொல்லப் போறோம். இதுதான் நம்மளுடைய புக்ல முதல் 2 மார்க் கேள்வியா இருக்கும். எப்படி ஒரு அணுக்குள்ளார கட்டுரா எலக்ட்ரான்கள் இருக்கும் அப்படின்னா, அணு இருக்கும். அணுவ சுத்தி நெறைய ஆர்பிட்டல்கள் இருக்கும். இதெல்லாம் நம்ம படிச்சிருக்கிறோம். ரொம்ப அணுக்கருவுலருந்து ரொம்ப தூரத்தில இருக்கிற ஆர்பிட்டல் வந்துட்டு அந்த ஈர்ப்பு சக்தி கம்மியா இருக்கும். அதுக்கு கொஞ்சமா ஏதாவது ஆற்றல் வெளியிலேருந்து குடுத்தாலே, அந்த எலக்ட்ரான்கள் பிஞ்சு வெளியில வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால அந்த மாரி பிரிஞ்சு வெளியில வரக்கூடிய எலக்ட்ரான்கள தான் நம்ம ஃப்ரீ எலக்ட்ரான்ஸ் அப்படின்னு சொல்லப் போறோம். அப்ப சாதாரணமா அது வர முடியாது. வெளியில இருந்து நீ ஏதாவது ஒரு ஆற்றல் குடுத்தாகணும். ஓகேவா? அந்த ஆற்றல தான் நம்ம பார்க்க போறோம் அடுத்தது. அந்த ஆற்றல் குடுக்காத வரைக்கும் என்ன நடக்கும்னா, அந்த எலக்ட்ரான் நம்ம என்ன நெனச்சுக்கணும், கஷ்டமோ, நஷ்டமோ நம்ம நியூக்ளியஸ் கூடயே வாழ்ந்துக்கலாம். கஷ்டப்பட தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும். அந்த குறைந்தபட்ச தடை பிரிஞ்சு வரக்கூடிய அளவுக்கு அதுக்கு எனர்ஜி இல்லாம இருக்கு பாத்தியா? அதுக்கு பேர் நம்ம என்ன சொல்லலாம்? பரப்பு ஆரம்னு சொல்லப் போறோம். சர்ஃபேஸ் பேரியர் அப்படின்னு சொல்ல. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த எலக்ட்ரான் அந்த அணுக்கருவோட அட்லீஸ்ட் குறைந்தபட்சமா ஒரு ஈர்ப்பு விசையோட ஒட்டிக்கிட்டு இருக்கும். ஓகேவா? அத வந்து ஒரு தடையா பார்க்குறாங்க. ஓகேவா?
இப்ப வந்து எல்லாம் ஒரு பெண்கள்லாம் படிக்கக்கூடாது அப்படின்றது சமூகம் கொடுக்கக்கூடிய தடை. அந்த தடைய தாண்டி வெளியில வர்றது தான் நம்ம வந்துட்டு இந்த டாபிக்ல பார்க்க போறோம். அந்த தடை ஏதோ ஒண்ணு தடுக்குது இல்லையா? இதுக்கு முன்னாடி பெண்கள்லாம் படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, அந்த தடைய தான் நம்ம சர்ஃபேஸ் பேரியர்ன்றோம். இங்கிலீஷ்ல தடைகளுக்கு பேரியர் அப்படின்னு சொல்லப் போறோம். அல்லது அரணா ஏதோ ஒண்ணு பாதுகாக்குது. அது ஜாதியா இருக்கலாம், சூழலா இருக்கலாம், ஏதாவது இருக்கலாம். ஓகே. அந்த குறைந்தபட்ச தடைய தான் வந்துட்டு சர்ஃபேஸ் பேரியர் அல்லது பரப்பு அரண்னு சொல்றோம். அந்த குறைந்தபட்ச தடைய தாண்டி அந்த ஒரு ஆற்றல் ஏதோ ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா, அந்த எலக்ட்ரான்கள் வெளியில வர ஆரம்பிக்கும். அந்த பெண்கள் வெளியில வந்து படிக்க ஆரம்பிப்பாங்க. இவ்வளவுதான் கான்செப்ட். சிம்பிளா ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சொல்றேன். ஸோ இதெல்லாம் வந்துட்டு அந்த அணுக்கரு எலக்ட்ரான்கள் இறுக்கி பிடிச்சிக்கிறதுக்கான கான்செப்ட். அதையும் மீறி ஏதோ ஒரு சக்தியை வாங்கிட்டு வெளியில வர்றப்ப அங்க எலக்ட்ரான் உமிழ்வு ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. த லிபரேஷன் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் ஃப்ரம் எனி சர்ஃபேஸ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எந்த ஒரு தளத்துல வந்துட்டும் ஒரு எலக்ட்ரான்கள் தப்பி வெளியே வர்றதை வந்து எலக்ட்ரான் உமிழ்வு அப்படின்ற நிகழ்வா சொல்றாங்க. நம்ம இப்பதான் சொன்னோம்ல, சாதாரணமா அது வெளில வந்துர முடியாது. அந்த எலக்ட்ரானுக்கு ஏதோ ஒண்ணு கொஞ்சம் குறைந்தபட்ச ஏதோ ஒரு ஆற்றல். மக்கள் எல்லாமே போராட்டம் பண்ணணும். யாரோ ஒரு தலைவர்கள் முடிவு எடுக்கணும். அப்படின்றப்ப, அந்த குறைந்தபட்ச ஆற்றல் குடுக்குறோம் பாத்தியா, அந்த ஆற்றல தான் நம்ம என்ன சொல்லப் போறோம்னா, வெளியேற்ற ஆற்றல்னு சொல்லப் போறோம். வொர்க் ஃபங்ஷன் அப்படின்னு சொல்லப் போறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு 2 மார்க். புக்ல 2வது 2 மார்க்கா இருக்கு. இந்த 2 மார்க் இல்லாத கொஸ்டின் பேப்பரே கிடையாது. அதனால கவனமா பார்த்துக்கோங்க. ஒரு எலக்ட்ரான் ஒரு அணுவுல இருந்து வெளியேறதுக்கு குறைந்தபட்ச ஆற்றல் குடுக்கணும். அந்த ஆற்றல் தான் வந்துட்டு வெளியேற்ற ஆற்றல்னு சொல்றாங்க. அல்லது வொர்க் ஃபங்ஷன். இங்கிலீஷ்ல கஷ்டம் அந்த வார்த்தைய நீங்க புரிஞ்சுக்கிறது. தமிழ்ல சிம்பிளா வெளியேற்ற ஆற்றல்னே போட்டாங்க. வொர்க் ஃபங்ஷனுக்கான அர்த்தம் இதுதான். இத பொதுவா நம்ம எப்படி கூப்பிடுவோம்னா, 50 அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. இங்க இருக்கு. 50 அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அல்லது வந்துட்டு இதோடைய அலகு வந்துட்டு எலக்ட்ரான் வோல்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதெல்லாம் 1 மார்க் கேள்வில கேட்பாங்க. வொர்க் ஃபங்ஷனுடைய குறியீடு என்ன அப்படின்றப்ப 50 குடுக்கலாம். அதோடைய அலகு வந்து எலக்ட்ரான் வோல்ட் அப்படின்னு குடுக்கலாம். இங்க என்ன குடுக்குறோம்? அந்த எலக்ட்ரானுக்கு ஒரு ஆற்றல் குடுக்குறோம். பொதுவா ஆற்றலுடைய அலகு ஜூல் தான். ஒரு யூனிட் ஆஃப் எனர்ஜி வந்து ஜூல்னு தான் நம்ம குடுப்போம். ஆனா இங்க எலக்ட்ரான் வோல்ட்ன்னு குடுத்துருக்காங்க. அப்ப 2ம் ஒரே மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஒரு எலக்ட்ரான் வோல்ட்னாலும், ஜூல்னாலும் ஒண்ணு தான். அப்ப எலக்ட்ரான் வோல்ட்டுக்கும் ஜூலுக்கும் என்ன உறவு இருக்கு அப்படின்னு பண்ணி பார்க்குறப்ப, ஒரு எலக்ட்ரான் வோல்ட் அப்படின்றது என்னன்னா, 1.6 பெருக்கல் 10⁻−19 ஜூல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இத தனியா நீங்க ஞாபகம் வச்சுக்க தேவையில்ல. இந்த மதிப்பு என்னன்னா, ஒரு மின்துகளுடைய மதிப்பு தான். ஒரு சார்ஜ் உடைய வேல்யூ தான் இந்த வேல்யூ. ஃபர்ஸ்ட் லெசன்ல இத படிச்சிருப்போம். அந்த மதிப்பே தான் இங்க பயன்படுத்தியிருக்கோம். என்ன அங்க கூலும்ப்னு பயன்படுத்துறப்ப இங்க ஜூல்னு பயன்படுத்தியிருக்கோம். ஏன் அப்படி பயன்படுத்துறோம்னா, இந்த ஒரு எலக்ட்ரான் வோல்ட் 1 ஈவி அப்படின்னா 1 எலக்ட்ரான் வோல்ட் அப்படின்னு அர்த்தம். ஈன்றது எலக்ட்ரானும், வின்றது வோல்ட்டையும் குறிக்குது. அதுக்கான வரையறை புரிஞ்சுக்கணும். 2 மார்க்ல கேட்பாங்க. புக்ல இல்ல. பட் எக்ஸ்ட்ராவா கேட்கக்கூடிய கேள்வியில அதுவும் ஒரு கேள்வி. ஒரு எலக்ட்ரான் வோல்ட் அப்படின்னா என்னன்னா, 1 வோல்ட் ஆற்றல் தந்து, 1 வோல்ட் அளவுக்கு நான் வந்துட்டு மின்னழுத்தம் தந்து, ஒரு எலக்ட்ரான பிரிச்சு எடுக்க போறேன். ஓகேவா? அதுதான் ஒரு எலக்ட்ரான் வோல்ட் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கான விளக்கங்கள் தான் இங்க குடுத்துருக்காங்க. ஒரு எலக்ட்ரான் வோல்ட் அதோடைய ஃபார்முலா பார்த்தீங்கன்னா, Q பெருக்கல் Vன்னு சொல்றாங்க. Qன்றது மின்சுமை மதிப்பு. அது 1.6 பெருக்கல் 10⁻−19. Vன்றது 1 வோல்ட் தான் தரப்போறேன்னு வரையறை குடுத்துட்டேன். அதனால 1 போட்டிருக்கேன். இந்த 1யும் இதையும் பெருக்கிறப்ப 1.602 பெருக்கல் 10⁻−9. எலக்ட்ரான் வோல்ட்னாலும், ஜூல்னாலும் ஒண்ணு தான்றதுனால அதோடைய அலகு நான் வந்து ஜூல்னு போட்டிருக்கோம். எலக்ட்ரான் வோல்ட்ன்றது அலகு கிடையாது. ஜூல் மட்டும் தான் அதோடைய அலகு. ஸோ இந்த வொர்க் ஃபங்ஷன் வெளியேற்ற ஆற்றல் எப்படி இருக்கணும்னா, ரொம்ப ரொம்ப சின்ன மதிப்பா இருக்கணும். இப்ப உதாரணத்துக்கு ஒரு கடைக்கு நீங்க வந்து பொருள் வாங்க போறீங்க. ரூ. 10 அந்த பொருள். நீங்க எதிர்பாராத விதமா ரூ. 8 தான் எடுத்துட்டு போயிட்டீங்க அப்படின்றப்ப, அந்த பொருள் நீங்க வாங்கணும்னா உங்களுக்கு குறைந்தபட்சம் ரூ. 2 குடுத்தா போதும். நீங்க பொருள வாங்கிட்டு வெளில வந்துருவீங்க. அதுதான் இங்கேயும் நடக்க போகுது. அந்த எலக்ட்ரானுக்கு இயல்பிலேயே கொஞ்சம் ஆற்றல் இருக்கும். ஏன்னா அந்த கட்டுர எலக்ட்ரான்கள்னு சொல்ற மாரி வெளிக்கூட்டுல இருக்கிற எலக்ட்ரான்கள் வெளியில வந்து சுதந்திரமா சுத்திக்கிட்டு இருக்கும். அப்படி சுத்துறப்ப என்னன்னா, அத அந்த இப்போ ஒரு இரும்பு துண்டு எடுத்துக்கோங்களேன். இரும்பு துண்டுல லட்சக்கணக்கான, கோடிக்கணக்கான இரும்பு ஆட்டம்ஸ் அணுக்கள் இருக்கும். அது வெளிக்கூட்டுல இருக்கிற எலக்ட்ரான்கள் கொஞ்சம் சுதந்திரமா வெளியில வந்து உலாத்திட்டு இருக்கும். உலாத்துறதுக்கும், நகர்ந்துட்டு இருக்கிறதுக்கும் அதுக்கு ஒரு ஆற்றல் இருக்கும். இயக்க ஆற்றல் இருக்கும். கைனடிக் எனர்ஜி இருக்கும்.
அந்த இரும்பு துண்ட தாண்டி அந்த எலக்ட்ரான் நான் வெளில எடுக்கணும்னா, நான் எக்ஸ்ட்ரா ஆற்றல் குடுக்கணும். ஏன்னா, அந்த சுதந்திரமா சுத்தக்கூடிய எலக்ட்ரான்கள் சுத்தியும் அணுக்கள் இருக்கும். அணுக்கள் இருந்தா அங்க அணுக்கரு இருக்கும். எலக்ட்ரான்கள் மைனஸு. மத்த அணுக்கருக்கள்னாலயும் சில ஈர்ப்பு விசையினால அது கட்டுப்பட்டுருக்கும். அதனால தான் ஒரு இரும்பு துண்டுலேருந்து அசால்ட்டா அவ்வளோ எலக்ட்ரான்கள் வெளில வந்துராது. அப்ப நான் என்ன பண்றேன்னா, வெளியில இருந்து அந்த இரும்பு துண்டுக்கு ஏதோ ஒரு ஆற்றல் குடுக்குறேன். அந்த எலக்ட்ரான் ரூ. 8 வச்சுக்கிட்டு சுத்திட்டு இருக்கும். ஒரு ரூ. 2 குடுத்தா நான் வெளில வந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்ன பண்றேன், ஒரு ரூ. 2 மட்டும் அது குடுத்து எலக்ட்ரான வெளில எடுத்துடுறேன். குறைந்தபட்ச ஆற்றலா இருக்கணுன்றாங்க. அந்த வெளியேற்ற ஆற்றல் கம்மியா இருந்துச்சுன்னா, ரொம்ப ரொம்ப நல்லாருக்கும். பெரிய மதிப்பா இருந்துச்சுன்னா கொஞ்சம் கஷ்டம் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஒரு இ துண்டுகளுக்கும், ஒரு ஒரு அணுவின் தொகுப்புக்கும் அதோடைய மதிப்பு மாறிக்கிட்டே இருக்கும். இரும்பு துண்டுக்கு ஒரு மாரி இருக்கும். ஸ்டீல் துண்டுக்கு ஒரு மாரி இருக்கும். தங்க துண்டுக்கு ஒரு மாரி இருக்கும். வெள்ளி துண்டுக்கு ஒரு மாரி எல்லாத்துக்கும் ஒரு ஒரு மதிப்புகள் இருக்கும். ஆனா என்ன அடிப்படைன்னா, கம்மியான மதிப்பு அதுக்கு இருந்துச்சுன்னா, அது வெளியேற்றும் ஆற்றல் சின்னதா இருந்துச்சுன்னா, ரொம்ப நல்லா இருக்கும். நீ பாட்டுக்கு கடைக்கு வந்து ரூ. 1000 பொருள் வாங்குறதுக்கு ரூ. 8 எடுத்துட்டு போனேன்னு வச்சுக்கோ, நான் ரூ. 992 உனக்கு குடுக்க முடியுமா? குடுக்க முடியாது. அதனால கம்மியா இருந்தா பெட்டரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விளக்குறாங்க. இப்ப நம்ம அடுத்து என்ன பார்க்க போறோம்னா, 5 மார்க் கேள்வி ஆரம்பிக்க போறோம். இந்த எலக்ட்ரான் உமிழ்வு, எமிஷன் ஆஃப் எலக்ட்ரான்கள் எப்படியெல்லாம் பண்ணலாம்? அப்படின்றப்ப 4 விதமா பண்ணலாம் அப்படின்றாங்க. அது எத சார்ந்து பண்றோம்னா, என்ன ஆற்றல பயன்படுத்தி எலக்ட்ரான வெளில எடுக்க போற? அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போறோம். அது என்ன ஒரு சூழல் வேணாலும் இருக்கும். என்ன டைப் ஆஃப் எனர்ஜிய பயன்படுத்தி எலக்ட்ரான அந்த இரும்பு துண்டுலருந்து பிச்சு வெளில எடுக்க போறோம்? அப்படின்னு பார்க்க போறோம். முதல் வகை வந்து தெர்மியோனிக் எமிஷன் அப்படின்னு சொல்லிருவாங்க. வெப்ப அயனி உமிழ்வு அப்படின்றாங்க. தமிழ்ல நேரடியாவே இருக்கு. ரொம்ப ஈஸியான ஒரு 5 மார்க் கேள்வி தான். வெப்ப அயனி வெப்பத்த பயன்படுத்தி அங்க ஒரு எலக்ட்ரான வெளில எடுக்க போறேன். தெர்மிக் அப்படின்னா ஹீட். ஹீட்ட வச்சு எலக்ட்ரான வெளில எடுக்க போறோம். அதுதான் வந்து தெர்மியோனிக் எமிஷன்ன்றோம். வெப்ப அயனி உமிழ்வு. ஒரு இரும்பு துண்ட எடுத்து அந்த இரும்பு துண்ட சூடு பண்ண. சூடு பண்ண அந்த எலக்ட்ரான்களுக்கு ஆற்றல் அதிகமாயிட்டே வரும். ஒரு குறிப்பிட்ட புள்ளியில எலக்ட்ரான் போதிய அளவுக்கான ஆற்றல விட அதிகமா எடுக்கிறப்ப, அந்த இரும்பு துண்டுலருந்து எலக்ட்ரான்கள் வெளில வர ஆரம்பிக்கும். இங்க படத்துல பாரு, எல்லா சைட்லயுமே புள்ளி வந்து முதல்ல உள்ள இருக்கு. வெப்பம் வந்து தெர்மல் எனர்ஜி தெர்மல்னா ஹீட்டு. கீழேருந்து சூடு பண்றேன் பைப்ப. வெப்ப ஆற்றல குடுக்குறப்ப, அந்த எலக்ட்ரான்கள்லாம் எல்லா பக்கமும் வெளில வருது அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. இது எங்க பயன்படுத்துவாங்க அப்படின்னு பார்க்குறப்ப, கேத்தேட்ரோ டியூபு, எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப், எக்ஸ்ரே டியூப் இந்த மாரி கருவிகள்லாம் பயன்படுத்துறாங்க. இதுல நம்ம சில இந்த லெசன்ல பார்ப்போம். இதெல்லாம் பின்னாடி எப்படி பயன்படுத்துறாங்கன்னு பார்த்துக்கலாம். கேத்தோடு அது கதிர் குழாய்கள், எலக்ட்ரான் நுண்ணோக்கிகள், எக்ஸ்ரே குழாய்கள் போன்றவைல பயன்படுத்துறோம். இங்க சூட பயன்படுத்தி எலக்ட்ரான வெளில எடுக்கிறோம். அடுத்த கேஸ்ல பார்த்தீங்கன்னா, புலங்களை பயன்படுத்தி எலக்ட்ரான உமிழ பண்ண போறோம். எலக்ட்ரான எமிட் பண்ண போறோம். ஃபீல்ட் எமிஷன் அப்படின்றாங்க. ஒண்ணும் கிடையாது. இந்த இடத்துல ஒரு எலக்ட்ரிக் ஃபீல்டு ஒரு மின்புலத்த வந்து கொண்டு வரப்போறோம். மின்புலத்தின் மூலமா ஆற்றல் வந்து எலக்ட்ரான்களுக்கு குடுத்து எலக்ட்ரான வெளில வர வைக்க போறோம். இந்த படத்துல பார்த்தீங்கன்னா, இதுக்கு வெப்பத்துக்கான படம். இது பேட்டரிய பயன்படுத்தி இந்த கம்பி சுருள வெப்பப்படுத்துறாங்க. வெப்பப்படுத்துறப்ப இந்த கம்பி சுருள் வெப்பமடைஞ்சு, அந்த கம்பி சுருள்களுக்கு இருக்க எலக்ட்ரான் வந்து வெளில வர ஆரம்பிக்குது. இங்க மின்புலம் பயன்படுத்துறாங்க. ஒரு பக்கம் மைனஸ், ஒரு பக்கம் பிளஸ் குடுத்து 2த்துக்கும் நடுவுல எலக்ட்ரிக் ஃபீல்ட் குடுக்குறாங்க. ஒரு கரண்ட்ட சப்ளை பண்றாங்க. அப்ப மின்னோட்டம் சப்ளை பண்றப்ப என்ன ஆகும்னா, இந்த எலக்ட்ரான்கள் துண்டுக்குள்ள இருக்கிற இரும்புக்குள்ள இருக்கிற எலக்ட்ரான்கள் போதிய அளவுக்கு ஆற்றல் பெற்றுட்டு வெளில வர ஆரம்பிக்கும். பாரு இங்கெல்லாம் பாரு வெளில வந்த எலக்ட்ரான்கள் இங்க போட்டிருக்காங்க. இது 2வது டைப். இது எங்க பயன்படுத்துறாங்க அப்படின்னா, இது பேர்லயே பாரு. ஒன் வேர்ட்ல கேட்டாங்கன்னா ரொம்ப ஈஸியா. புல உமிழ்வு எங்க பயன்படுத்துவாங்கன்னா, ஃபீல்ட் எமிஷன் பார்த்தீங்கன்னா, ஃபீல்ட் எமிஷன் ஸ்கேனிங் எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப், ஃபீல்ட் எமிஷன் டிஸ்ப்ளே. இது 2மே ஃபர்ஸ்ட் இயர் இன்ஜினியரிங்ல படிப்பீங்க. இங்க படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஃபர்ஸ்ட் இயர்ல படிப்பீங்க. இது பேர் மட்டும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஃபீல்டுன்றதுனால இங்க ஃபீல்ட கொண்டு 2 எழுதியிருக்கிறோம். புல உமிழ்வுன்றதுனால இங்க புலம் வார்த்தைய கொண்டு 2மே புல உமிழ்வு வரிக்கண்ணோட்ட எலக்ட்ரான் நுண்ணோக்கிகள், புல உமிழ்வு காட்சி கருவி போன்றவை அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல ஹீட் பயன்படுத்துறோம், வெப்பத்த பயன்படுத்துறோம். அப்புறமா மின்புலத்த பயன்படுத்தியிருக்கோம். எலக்ட்ரிக் ஃபீல்டு. 3வது டைப் பார்க்குறப்ப ஒளிய பயன்படுத்த போறோம். ஃபோட்டோ எலக்ட்ரிக் எமிஷன் அப்படின்னு போறோம். ஏதோ ஒரு மின்காந்த அலைகள் எது என்ன அது வந்து நீங்க புற ஊதா கதிர்களா இருக்கட்டும், அகச்சிவப்பு கதிர்களா இருக்கலாம், காமா கதிர்களா இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். 5வது லெசன்ல படிச்சிருப்போம். ஒரு 6, 7 வகை. அதுல ஏதோ ஒண்ணு ஒரு ஒளி வடிவத்துல அந்த இரும்பு துண்டு மேல பட வைக்கிறப்ப, அந்த எலக்ட்ரான்கள் வெளில வருது. இந்த சுதந்திரமா இங்க சுத்திட்டு இருக்கிற எலக்ட்ரான்கள் தான் நம்ம கட்டுற எலக்ட்ரான்கள்னு சொல்லப் போறோம். ஃப்ரீ எலக்ட்ரான்கள் அப்படின்னு சொல்லப் போறோம். இதை எங்க பயன்படுத்துறோம் அப்படின்னா, ஃபோட்டோ டயோட், ஃபோட்டோ எலக்ட்ரிக் செல். மறுபடியும் பாருங்க, ஃபோட்டோன்ற பேர் இருக்கனால 2 எடுத்துக்காட்டும் ஃபோட்டோல தான் ஆரம்பிக்குது.
ஒளி மின் உமிழ்க்கு எடுத்துக்காட்டு வந்து ஒளி டயோடுகள் மற்றும் ஒளி மின்கலங்கள். கதையை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் சொந்தமாக எழுதிக்கோங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா செகண்டரி எமிஷன், இரண்டாம் நிலை உமிழ்வு அப்படின்றாங்க. இங்கே என்ன சொல்கிறாங்க, எலக்ட்ரானை வச்சு எலக்ட்ரானை பிச்சு எடுக்க போகிறோம். ஒரு பக்கம் வந்து வேகமாக எலக்ட்ரான்களை வந்து இந்த இரும்பு துண்டு மேலே பட வைக்கிறேன். அந்த வேகமாக வர்றப்ப அந்த ஆற்றல் அந்த உள்ள ஓய்வில் இருக்கிற எலக்ட்ரான்கள் வந்து எடுத்துக்கிட்டு வெளியில் வர ஆரம்பிக்கும். இதை எங்கே பயன்படுத்துவோம்னா இமேஜ் இன்டென்சிஃபையர், ஃபோட்டோ மல்டிப்ளையர் டியூப்ஸ் அப்படின்றாங்க. பிம்ப செறிவாக்கிகள், ஒளிப்பெருக்கி, குழாய் இதெல்லாமே நம்ம பயன்படுத்துறது. இவ்வளோதான். இந்த 4 5 மார்க் தான். டயக்ராமை போடு. நான் சொன்ன கதையை நீங்கள் படிக்கவே தேவையில்லை. எடுத்துக்காட்டு மட்டும் படிச்சுக்கிட்டு சொந்த கதையாகவே எழுதிடலாம். செகண்டரினா ஏற்கனவே எலக்ட்ரான் இருக்குது, மறுபடியும் எலக்ட்ரானை கொண்டே எலக்ட்ரானை வெளில எடுக்க போகிறேன். ஃபோட்டோ எலக்ட்ரிக் எமிஷன், ஒளி மின் உமிழ்வுனா அகச்சிவப்பு கதிர்களோ இல்லை புற ஊத கதிர்களோ, எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேடியேஷன், மின்காந்த அலைகள் அல்லது கதிர்களை பயன்படுத்தி நம்ம பயன்படுத்த போகிறோம். அப்புறம் மின்புலத்தை பார்த்தோம், அப்புறம் வெப்பத்தை பற்றி நம்ம பார்த்தோம். இந்த 4மே சேர்ந்து தான் முதல் 5 மார்க் கேள்வியாக இருக்கும் புக்கில். இப்போ நம்ம அடுத்த டாபிக் போகலாம். ஸோ இப்போ நம்ம 4 விதமாக எப்படி எலக்ட்ரான்களை ஒரு இரும்பு துண்டுலேருந்து பிச்சு எடுக்கிறது, பிரிக்கிறது அப்படின்றது நம்ம பார்த்துட்டோம். இந்த பாடம் முழுக்க நம்ம இந்த 3வது வகை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபோட்டோ எலக்ட்ரிக் எமிஷன் அப்படின்னு சொல்ல போகிறோம். ஒளிமின் உமிழ்வு பற்றி தான் இந்த பாடம் ஃபுல்லாக நம்ம படிக்க போகிறோம். ஸோ மீதி 3 நம்ம விவரமாக வச்சுட்டு நம்ம வெறும் ஃபோட்டோ எலக்ட்ரிக் எமிஷன், ஒளிமின் உமிழ்வு மட்டும் பார்க்க போகிறோம். அதுதான் அடுத்த டாபிக். ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட், ஒளிமின் விளைவு அப்படின்றாங்க. ஸோ இது எப்படி உருவாக்குது, எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்றது தான் அடுத்த 5 மார்க் கேள்வியாக இருக்க போது. இங்கேருந்து ஆரம்பித்து நம்ம 5 மார்க் கேள்வி, 2வது 5 மார்க் கேள்வி இது. நம்ம இங்கே என்ன பண்ணுறோம், ஒரு இரும்பு துண்டு மேலே ஒளியை பட வைக்கிறோம், லைட் பட வைக்கிறோம். அது புற ஊதா கதிர்களாக இருக்கட்டும், அகச்சிவப்பாக இருக்கட்டும், அல்ட்ரா வயலட், இன்ஃப்ராரெட், எந்த மாதிரி வேணால் வேவாகவும் இருக்கட்டும். அப்போ நம்ம 5வது படத்துக்கு போகணும். 5வது படம் தான் நம்ம அந்த வெவ்வேறு விதமான கதிர்களை பற்றி நம்ம படிச்சிருந்தோம். 5th லெசனில் என்ன சொல்கிறாங்க, மேக்ஸ்வெல்னு ஒருத்தர் வந்தார். அவர் தான் ஆரம்ப காலகட்டத்தில் இந்த வந்துட்டு மின்காந்தங்களை பற்றி கண்டுபிடிக்கிறாரு. அவர் தான் மின்காந்தங்கள் இருந்தால் மின்காந்த அலைகள்னு ஒன்று இருக்கும் அப்படின்னு அவர் கண்டுபிடிக்கிறார். இந்த மேக்ஸ்வெல் தத்துவார்த்தமாக சொல்கிறார், அவர் நிரூபிக்கல, அவர் ஆராய்ச்சி மூலமாக எதையுமே அவர் சொல்லலை, தியரியாக சொல்லிட்டாரு. ஆனால் கிட்டத்தட்ட அது வந்து ஒரு ஏற்றுக்கக்கூடிய ஒரு தத்துவமாக இருக்கிறதுனால பின்னாடி வந்த சயின்டிஸ்ட்டுங்கள்லாம் அதை பற்றி ஆராய்ச்சி பண்ண ஆரம்பித்தாங்க. உதாரணத்துக்கு 87 வந்து ஹென்ரிச் ஹெர்ட்ஸ் அப்படின்ற ஒருத்தர் வராரு. இதுதான் நம்ம வந்துட்டு 5வது படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 மார்க் கேள்வியாக பார்த்துருப்போம். எப்படி மேக்ஸ்வெல்லுடைய தத்துவத்தை ஹெர்ட்ஸ் வந்து நிரூபிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஹெர்ட்ஸ் வந்து என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கருவியை பாருங்கள், இதுதான் அந்த 5வது படத்துலையும் டயக்ராமாக இருக்கும். ஒரு இண்டக்ஷன் காயில் எடுக்கிறார். ஒரு சுருள் கம்பி எடுத்துட்டு அது வழியாக அதுக்குள்ளே வந்துட்டு ரொம்ப மிக அதிகமான ஒரு வலிமையான ஒரு மின்னழுத்தத்தை கொடுக்குறார், இன்புட் கொடுக்குறார். அந்த சுருள் கம்பியில் வந்துட்டு இண்டக்ஷன் காயில் வந்துட்டு ஓகேவா 2 கம்பி எடுத்திருக்கிறாரு. 2 கம்பி முனையில் வந்துட்டு கியூ ப்ளஸ் கியூன்னு 2 உலோக பந்துகளை வந்து கட்டுறாரு, மெட்டல் ஸ்பியர்ஸ் வந்து கட்டுறாரு. ஸோ இப்படி கட்டுறப்ப என்ன ஆகுதுன்னா, இந்த மிக அதிக மின்னழுத்தம் கொடுக்கறதுனால இந்த கம்பி வழியாகவும் அது பாய்ஞ்சு இந்த பந்துகளில் அதிக மின்னழுத்தம் உருவாகும். இந்த பந்துகளுக்கு நடுவில் கேப் இருக்கிறதுனால என்ன ஆகும்னா, அந்த கேப்புக்கு நடுவில் இருக்கிற காற்று வந்துட்டு அயனியாக மாற ஆரம்பிக்கும். காற்றுக்கு 2 பந்துக்கு நடுவில் காற்று இருக்குது, அந்த பந்துக்கும் பந்துக்கும் நடுவில் வந்து அந்த மின்னழுத்தம் பயணப்பட ஆரம்பிக்கும். அப்போ நடுவில் இருக்கிற காற்றையும் இது அயனியாக மாற்றுது. மாத்துறப்ப என்ன ஆகுதுன்னா, இதுக்கு பக்கத்துல இன்னொரு கம்பிய வச்சு மறுபடியும் 2 உலோக பந்துகள், மெட்டல் ஸ்பியர் வச்சிருக்காரு. இங்க உருவாகுற அந்த பாதிப்பு இந்த பந்துலயும் பாதிக்குது. அப்ப என்ன ஆகுறாரு, ஓகே இங்க நடந்தா ஒரு லாஜிக் இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல நான் வந்து கம்பி கட்டியிருக்கிறேன். அதனால நடக்கிறதுக்கு ஒரு நியாயம் இருக்கு. இங்க ஏன் நடக்குது? அப்ப இங்க நடக்கிற ஏதோ ஒரு விளைவு இங்க பயணிக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அலை வடிவத்துல ஏதோ ஒண்ணு பயணிச்சு இந்த பந்துகள அடையுது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறாரு. இதெல்லாம் தான் அந்த 5 மார்க் கேள்விய நம்ம பார்த்தோம். இதில் எக்ஸ்ட்ராவா அங்கே சொல்லாத ஒரு விஷயம் என்னன்னா, இந்த பந்துகள் இருக்கு இல்லையா, உலோக பந்துகள், அந்த பந்துகளுக்கு மேலே ஸ்பார்க் வந்து ஒரு பொறி மாதிரி உருவாக ஆரம்பிக்குது. ஓகேவா, அந்த பொறி வந்துட்டு இந்த இந்த சோதனைகள் முழுமையாக ஒரு ஒரு ஆய்வுக்கூடத்தில் ரொம்ப ஒரு இருட்டாக இருக்க ஒரு பகுதியில் பண்ணப்படுது. இதுவே வந்து வெளிச்சமாக இருக்கிறப்ப பண்ணுறப்ப அந்த பொறியுடைய தீவிரம் இன்டென்சிட்டி வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக ஆரம்பிக்குது. ஏன்னா வந்து நம்ம வெளிச்சம் கொடுக்குறப்ப அங்கே அகச்சிவப்பு சாரி புற ஊதா கதிர்கள் வந்து கொடுப்போம். அல்ட்ரா வயலட் ரேஸ் சூரிய ஒளியை கொடுக்கறதுனால அங்கே அந்த ஸ்பார்க் வந்து ரொம்ப அதிகமாகுது. அது ஏன் அந்த பொறி வருதுன்றதுனால அவரால் ஆராய்ச்சி பூர்வமாக வந்து கண்டுபிடிக்க முடியல.
அதுக்கப்புறமா வந்த இன்னொரு சயின்டிஸ்ட் வந்துட்டு அத கண்டுபிடிக்கிறார். அவர் தான் ஹால்வாக்ஸ் அப்படின்ற ஒரு சயின்டிஸ்ட். ஸோ இங்க இன்னொரு தத்துவம் என்ன கண்டுபிடிக்கிறாருன்னா, இந்த பொருள், துகள்கள்லாம் இந்த பக்கத்துல இருக்கக்கூடிய மத்த 2 உலோக குண்டுகள் அந்த அந்த உலோக அம் ஸ்பியர், மெட்டல் ஸ்பியர் உலோகங்கள் மேலயும் உருவாகுது அப்படின்னு கண்டுபிடிக்கிறாரு. அதுலருந்து அவர் என்ன கண்டுபிடிக்கிறாருன்னா, அந்த 2 பந்துகளுக்கூடயும் அலை வடிவத்துல ஏதோ ஒண்ணு பயணிக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறார். அதே சமயத்துல அவருக்கு தெரியுது, காத்துல இருக்கிற அயனி அணுக்கள் தான் அங்க வந்து அயனி ஆகுதுன்னு சொல்லிட்டு. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு சின்ன தத்துவத்த வந்து உறுதிப்படுத்துறார். ஒரு பொருளுக்கு அலை வடிவத்திலயும் பயணிக்கிற ஒரு பண்பு இருக்கு. அது துகள்களா இருக்கிற பண்புகளும் இருக்கு அப்படின்றத நிரூபிக்கிறார். இப்ப ஹால்வாக்ஸ் என்ன பண்றாருன்னா, ஏன் அந்த ஸ்பார்க் வந்து உருவாகுது? ஏன் அந்த பொறி வந்து உருவாகுது? அப்படின்றத கண்டுபிடிக்கிறார். அதுக்கு அவர் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சோதனை பண்றாரு. உதாரணத்துக்கு இந்த சோதனைய பாருங்க. ஜிங்க் அப்படின்ற ஒரு உலோக தட்டு எடுக்கிறார். ஒரு மெட்டல் பிளேட் எடுக்கிறாரு. முதல்ல அந்த மெட்டல் பிளேட்ல வந்து எந்த ஒரு சார்ஜுமே இல்ல. இந்த படம் வந்து புக்ல வந்து உங்களுக்கு குழப்பமா இருக்கும். அதனால கவனமா பாருங்க. ரொம்ப சிம்பிளான எக்ஸ்பெரிமெண்ட் தான். பட் படம் வந்து கொஞ்சம் கன்ஃப்யூஸ் பண்ண ஆரம்பிக்கும். இந்த ஆரம்பத்துல இந்த இந்த உலோகத்தட்டு இருக்கு இல்லையா? அந்த ஜிங்க் பிளேட். அந்த பிளேட்ட என்ன பண்றாருன்னா, ஒரு கம்பி மேல வச்சுட்டு, அது வந்து இந்த வி வடிவத்துல இருக்கிற ஒரு எலக்ட்ரோஸ்கோப். தங்க இழைகளால் ஆன தங்கத்தினால ஆன ஒரு எலக்ட்ரோஸ்கோப். கோல்டு லீஃப் எலக்ட்ரோஸ்கோப்ன்னு சொல்றாங்க. தங்க இழை மின்னூட்டம் காட்டி. இந்த எலக்ட்ரோஸ்கோப் உடைய வேலை என்னன்னா, அந்த இடத்துல மின்னோட்டம் கரண்ட் இருக்கா இல்லையா அப்படின்றத காட்டும். எத வச்சு காட்டும்? கரண்ட்ன்னா இந்த இடத்துல சார்ஜ்கள், மின்துகள்கள் நகரப்போகுது. அத வச்சு நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்ப சோதனை என்னன்னு பார்க்கலாம். முதல்ல ஜிங்க் பிளேட் எடுக்கிறாரு. ஜிங்க் தட்டு எடுத்து என்ன பண்றாருன்னா, அந்த தட்டுல பிளஸ்ஸும் இருக்கு அதிகமா இல்லாம, மைனஸும் அதிகமா இல்லாம, நடு லெவல்ல ஒரு நார்மலா இருக்க ஒரு பிளேட்டா இருக்கு. இந்த பிளஸ்ன்றத குழப்பிக்காதீங்க. அது வேற ஒரு காரணத்துக்காக போட்டிருக்காங்க. இப்ப பாரு. இப்ப இது மேல என்ன பண்றாங்கன்னா, ஒரு புற ஊதா கதிர்கள வந்து பட வைக்கிறார். அல்ட்ரா வயலட் ரேஸ் அந்த பிளேட் மேல பட வைக்கிறார். அப்ப இந்த பிளேட்ல இருந்து எலக்ட்ரான்கள் வெளியில போகும். பாரு எலக்ட்ரான்கள் வெளில போகுது இந்த இடத்துல. அப்ப பிளேட்ல பிளஸும், மைனஸும் சம அளவுல இருக்குன்னு எடுத்துக்கோங்க. அப்ப மைனஸ் வெளியில போக ஆரம்பிச்சதுன்னா, பிளஸோட மதிப்பு அதிகமாகும். அந்த பிளஸோட மதிப்பு அதிகமா இருக்குன்னு காட்டுறது தான் இங்க பிளஸ் போட்டிருக்காங்க. ஏன்னா, உங்களுக்கு முதல் சோதனையில என்ன பண்றாங்க, மின்னூட்டம் அற்ற துத்தநாக தட்டுன்னு குடுத்துருக்காங்க. அன்சார்ஜ்டு ஜிங்க் பிளேட். அதாவது அதுல பிளஸும் அதிகமா இல்ல, மைனஸும் அதிகமா இல்ல. சமமா இருக்கிற ஒரு துண்டு, ஒரு துத்தநாகம் ஜிங்க் ஒரு துண்ட எடுத்து அது மேல புற ஊதா கதிர்கள பட வைக்கிறாங்க. பிளஸ் வெளியில அப்படியே இருக்குது. மைனஸ் எலக்ட்ரான்கள் மட்டும் தான் வெளில போகுது. மைனஸ் வெளில போனால் பிளஸ் அதிகமாயிடுது. அந்த பிளஸ் கீழ் நோக்கி இந்த ஒயர் வழியா இங்க இருக்கிற ஒயர் வழியா கீழ் நோக்கி இந்த தங்க இழை மின்னூட்டம் காட்டியில வந்து படுது. கோல்ட் லீஃப் எலக்ட்ரோஸ்கோப்ல வந்து படுது. அப்ப பிளஸ் நெறைய இருக்கிறதுனால பிளஸ் தட்டுக்கும் போக ஆரம்பிக்கும். இந்த பக்கமும் பிளஸ் இருக்கு, இந்த பக்கமும் பிளஸ் இருக்கிறதுனால பிளஸும் விலக ஆரம்பிக்கும். அந்த வி வடிவத்துல இருக்கிற தட்டு வந்துட்டு விரிய ஆரம்பிக்கும். இந்த பக்கம் இது போக ஆரம்பிக்கும், இந்த பக்கம் இது போக ஆரம்பிக்கும். இது முதல் சோதனை. 2வது சோதனை என்ன பண்றாருன்னு பார்க்குறோம்னா, அதே ஜிங்க் தட்டை எடுத்துட்டு நெகட்டிவ் அதிகம் பண்றாரு. மைனஸ் சார்ஜ்கள் எதிர் மின்னோட்டம் அதிகமா இருக்கிற மாரி உங்களுக்கு எடுத்துக்கிறார். தட்டுல ஏற்கனவே மைனஸ் அதிகமா இருக்கு. புறவாக்குதற்கு வந்து படுது. அல்ட்ரா வயலட் ரேஸ் வந்து படுது. அப்ப மைனஸ் இந்த வெளியில போக ஆரம்பிக்கும். அதிகமா இருக்க மைனஸ் ஓகே. ஏற்கனவே மைனஸ் அதிகமா இருக்கு. அந்த மைனஸ் அதிகமா இருக்கிறது வெளியில போக ஆரம்பிக்கும். அப்ப இந்த தட்டுல என்ன பண்ணும்னா, மைனஸ் உடைய அளவு வந்து குறைய ஆரம்பிக்கும். இங்கேயும், இங்கேயும். ஏன்னா, இந்த தட்டுல மைனஸ் அதிகமா இருக்க மாரி எடுத்தா, அந்த ஒயர்லேருந்து வந்து சோதனை ஆரம்பிக்கிறப்ப, மைனஸ் இந்த முழு கருவியிலயுமே படவி இருக்கும். மேலேயும் மைனஸ் இருக்கும், இங்கேயும் மைனஸ் இருக்கும், இங்கேயும் மைனஸ் இருக்கும். இங்க எலக்ட்ரான்கள் வெளியில போக ஆரம்பிக்கிறப்ப என்ன ஆகும்னா, எல்லா இடத்துலயுமே மைனஸ் குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா, எலக்ட்ரான்கள் வந்து மைனஸ் சுமை கொண்டது. எதிர்மின் சுமை கொண்டது. அதனால மைனஸ் குறைய ஆரம்பிக்கிறதுனால, இது 2ம் இறுக ஆரம்பிக்கும். மைனஸ் மைனஸ் இருக்கே அதுவும் விலகணுமே அப்படின்னு கேட்டிங்கன்னா கரெக்ட்டு. பட் ஆரம்பத்தில ரொம்ப விரிஞ்சிருக்கும். இப்ப மைனஸோட அளவு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு இல்லையா? அதனால கொஞ்சம் பக்கத்தில வந்திருக்கும். கடைசியா என்ன பண்றாங்கன்னா, நேர் மின்சுமை கொண்டு பாசிட்டிவ் சார்ஜ் அதிகமா இருக்கிற மாரி ஜிங்க் தட்டு எடுக்குறாரு. அது மேல புற ஊதா கதிர்கள் யுவி ரேஸ் வந்து பட வைக்கிறார். அப்ப என்ன ஆகுதுன்னா, எலக்ட்ரான்கள் வெளியில போகுது. எலக்ட்ரான்கள் வெளியில போறப்ப பிளஸ் வந்துட்டு அப்படியே இருக்கும். மைனஸோட மதிப்பு குறையறதுனால, இந்த மொத்த கருவியிலயுமே மைனஸ் கம்மியாகி பிளஸ் அதிகமாக ஆரம்பிக்கும். அதனால எல்லா இடத்துலயுமே பிளஸ் அதிகமாயிடுது. ஆரம்பத்தில மைனஸ் அதிலிருந்து பக்கத்தில வந்த அந்த 2 பக்கமும் வந்துட்டு இப்ப பிளஸ் அதிகமாயிடுச்சு இல்லையா? அப்ப விரிய ஆரம்பிக்கும்.
இங்கேயும் நியாயமா விரிஞ்சு தான் இருக்கணும் கணக்குப்படி. ஆனா, மைனஸ் பிளேட்ல இருக்கு. புற ஊதா கதிர்கள் பட்டதுக்கு அப்புறமா எலக்ட்ரான்கள் வெளியில போயிடுச்சு. அப்ப மைனஸ் குறையும். ஸோ விரிஞ்சி ரொம்ப மைனஸ் நெறையாம இருந்தா ரொம்ப தூரம் விலகல் அடைஞ்சிருக்கும். அப்ப மைனஸ் குறைஞ்சிருச்சு. அதனால அந்த 2 பக்கமும் வந்து கொஞ்சம் சுருங்க ஆரம்பிச்சிருக்கும். இந்த சோதனைய பண்றாரு. இந்த சோதனை மூலமா அவர் என்ன கண்டுபிடிக்கிறார்னா, ஏதோ ஒண்ணு வெளியில வருதுப்பா. என்ன வெளியில வந்திருக்கும் அப்படின்னு பார்க்கிறப்ப, எலக்ட்ரான்கள் தான் வெளியில வருது அப்படின்ற ஒரு விஷயத்த இவர் கண்டுபிடிக்கிறார். ஹசல்வாக் ஹால்வாக்ஸ் சோதனை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 5 மார்க் கேள்வி எப்படி கேட்பாங்கன்னா, ஹெர்ட்ஸ், ஹால்வாக்ஸ் மற்றும் லெனார்ட் ஆகியோரது சோதனைகளை பற்றி எழுதுக அப்படின்னு கேட்பாங்க. ஹெர்ட்ஸ் உங்களுடைய இது என்னது ஒளிமின் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நிரூபிக்கிறாரு. அதாவது மின்காந்த அலைகள் இருக்குன்னு சொல்லிட்டு நிரூபிக்கிறாரு. ஆனா அங்க வந்து அவருக்கு சிறு சிறு பொறிகள் ஸ்பார்க் வந்து வர ஆரம்பிக்குது. அந்த ஸ்பார்க்குக்கான காரணம் அவருக்கு தெரியல. அதை எடுத்து இவர் என்ன பண்றாரு, ஹால்வாக்ஸ் வந்துட்டு அந்த ஸ்பார்க்குக்கான காரணம் வந்துட்டு எலக்ட்ரான்கள் வெளியில போறதுனால தான் அப்படின்னு சொல்லிட்டு ஹால்வாக்ஸ் கண்டுபிடிக்கிறாரு. இப்ப அடுத்த சோதனை பார்க்கலாம். அடுத்த சோதனை வந்து பார்த்தீங்கன்னா, லெனார்ட்ஸ் சோதனை என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். லெனார்ட் என்ன பண்றாருன்னா, இந்த ஹெர்ட்ஸ் பண்ண அந்த சோதனையையும், நம்மளுடைய ஹால்வாக்ஸ் பண்ண அந்த சோதனையும் பார்க்குறாரு. ஹால்வாக்ஸ் பண்ணத நான் இன்னும் எப்படி சிறப்பா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. அதுக்கு என்ன பண்றாருன்னா, ஒரு முழுசா மூடப்பட்ட ஒரு டியூப் எடுக்குறாரு. ஓகேவா? இதுக்கு பேர் வந்துட்டு எவாக்குவேட்டட் குவார்ட்ஸ் பல்ப் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு குவார்ட்ஸ் குழாய் எடுக்குறாரு. அந்த எவாக்குவேட்டட்னா அந்த பல்புக்குள்ளார எந்த ஒரு பொருளுமே இல்ல. காத்து கிடையாது. எதுவுமே இல்லாத ஒரு தன்மை இருக்கு. அதனால இவாக்குவேட்டட் காலி செய்யப்பட்ட அப்படின்னு சொல்லிட்டு பண்றாங்க. அல்லது வெற்றிடம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாரி ஒரு டியூப் எடுக்குறாரு. குழாய் எடுத்துட்டு ஒரு பக்கம் கேத்தோடு மைனஸ் பிளேட் வைக்கிறாரு. இன்னொரு பக்கம் ஆனோட் பிளஸ் பிளேட்ட வைக்கிறாரு. இது வந்துட்டு சோதனையுடைய செட்டப். இங்க ஒரு சின்ன ஒரு பேட்டரி வைக்கிறாரு. மின்கலம் வைக்கிறாரு. இங்க வந்து ஒரு கால்வனோமீட்டர் வைக்கிறாரு. ஏன்னா, இந்த இடத்துல எலக்ட்ரான்கள் தான் நகருது. எலக்ட்ரான்கள் தான் வெளியில வருதுன்னு நிரூபிக்கிறதுக்கான சோதனை இது. என்ன நடக்குதுன்னா, வெளியில இருந்து ஒரு புற ஊதா கதிர்கள உள்ள அனுப்புறார். ஒரு அல்ட்ரா வயலட் ரேடியேஷன். சூரிய ஒளிய இந்த சி மேல பட வைக்கிறார். சின்றது மைனஸ் நெறைய இருக்கிற ஒரு தட்டு, கேத்தோடு. அந்த சில படுறப்ப என்ன ஆகும்னா, இதுல இருந்து எலக்ட்ரான்கள் வெளியில வர ஆரம்பிக்கும். எலக்ட்ரான்கள் வெளியில வரும். ஆனா, இந்த குழாய்க்குள்ளார பயணிக்கிறதுக்கான தன்மை இதுல காத்திருந்தா எலக்ட்ரான்கள் நகரலாம். இல்ல ஏதாவது ஒரு பொருள் நகர்றதுக்கு பயன்படுத்தணும் இல்லையா? அங்க எதுவுமே இல்ல. அது ஒரு வெற்றிடம். அதனால என்ன பண்றாங்கன்னா, இந்த பேட்டரிய பயன்படுத்துறாங்க. மின்கலம் பேட்டரி. ஹை டென்ஷன் பேட்டரி அப்படின்னு சொல்லிட்டு இத சொல்லுவாங்க. இது நம்ம இந்த பாடம் ஃபுல்லா இத பார்ப்போம். ஹை டென்ஷன் பேட்டரி. ரொம்ப அழுத்தத்தை உருவாக்கக்கூடிய அந்த பேட்டரி. இது எதுக்குன்னா, வெற்றிடமே இல்ல அப்படின்றப்ப, அந்த இடத்துல பயணிக்கிறதுக்கு ஒரு ஊடகம் வந்து தேவை. ஒரு மீடியம் தேவை. இந்த எலக்ட்ரான்கள். இந்த ஹை டென்ஷன் அதிகமான அழுத்தத்த இந்த பைப்புக்குள்ள குடுக்கறது மூலமா, அந்த எலக்ட்ரான்கள நகர வைக்க முடியும். அந்த வேலையத்தான் இந்த பேட்டரி பண்ணுது. அந்த பேட்டரி சில இருந்து எலக்ட்ரான்கள் வெளியில வர்றத வேகமா ஏவ நோக்கி நகர்த்துது. ஆனோட நோக்கி நகர்த்துது. அப்படி நகர்த்துறப்ப என்ன நடக்கும்? பொதுவா எலக்ட்ரான்கள் நகர்றப்ப மின்னோட்டம் உருவாகுது. எலக்ட்ரான்கள் நகர்றப்ப கரண்ட் வந்து உருவாகுது. அது உருவாகுதா அப்படின்னு பார்க்கறதுக்கு இங்க ஒரு கால்வனோமீட்டரை வெளில வச்சு சோதிக்கிறார். இந்த கால்வனோமீட்டர் எதுக்குன்னா, ஒரு சுற்றுல மிக மிக சின்ன ஒரு மின்னோட்டம் பயணிச்சா கூட அது காட்டி கொடுத்துரும். அப்படி எலக்ட்ரான்கள் நகர்றப்ப அவரு அந்த கால்வனோமீட்டர்ல ஒரு விலகலை பார்க்கறாரு. ஒரு டீவியேஷனை பார்க்கறாரு. அதுல இருந்து அவர் என்ன தெரிஞ்சுக்கிறார்? ஓகே, அப்ப தட்டுல இருந்து எலக்ட்ரான்கள் தான் வெளியில வருது. அப்ப ஏன்னா எனக்கு விலகல் அடையுது? எலக்ட்ரான்கள் நகர்ந்தா தானே கால்வனோமீட்டர்ல எனக்கு மதிப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கண்டுபிடிக்கிறார். இதுதான் லெனார்டுடைய சோதனை. இதன் மூலமா லெனார்ட் என்ன கண்டுபிடிக்கிறாருன்னு பார்க்குறப்ப, ஏதோ ஒரு விஷயம் அந்த கேத்தோடு மைனஸ் அதிகமா இருக்கிற ஒரு தட்டுலேருந்து வெளியில வருது. அத வந்துட்டு எலக்ட்ரான்கள்னு கண்டுபிடிக்கிறாரு. இந்த சோதனைய தான் இவர் என்ன பண்றாங்கன்னா, ஒளிமின் விளைவு அப்படின்னு சொல்றாரு. 3வது 2 மார்க் கேள்வி இது. ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட் அப்படின்றார். ஒரு குறிப்பிட்ட இப்ப ஏன்னா உங்க புற ஊதா கதிர்கள் இருக்கு. குறிப்பிட்ட ஒரு கதிர்கள வாங்கிட்டு எலக்ட்ரான்கள் வெளியில வருது அப்படின்றாங்க. ஸோ இதுதான் வந்து ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட் அல்லது ஒளிமின் விளைவுன்றாங்க. அப்படி வெளிவரக்கூடிய அந்த எலக்ட்ரான்கள ஃபோட்டோ எலக்ட்ரான்கள்னு சொல்றாங்க. அல்லது ஒளி எலக்ட்ரான்கள் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி வெளியில வர அந்த ஒளி எலக்ட்ரான் மூலமா உருவாகுற அந்த கரண்ட்ட வந்து ஒளி மின்னோட்டம் அப்படின்றாங்க. அல்லது ஃபோட்டோ கரண்ட் அப்படின்னு சொல்றாங்க. ஃபோட்டோ கரண்ட் அல்லது ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட். அது முன்னோட்டத்தை ஒளி மின்னோட்டம் எனவும் அழைக்கலாம் அப்படின்றாங்க.
ஓகேவா? ஸோ 3 விஷயம். ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட் இதுதான் அந்த 2 மார்க் கேள்வியா, 3வது 2 மார்க் கேள்வியா இருக்கும். வெளிவரக்கூடிய அந்த எலக்ட்ரான்கள நம்ம ஃபோட்டோ எலக்ட்ரான், ஒளி எலக்ட்ரான்கள்னு கூப்புடுறோம். அது உருவாக்கக்கூடிய கரண்ட்ட, மின்னோட்டத்த ஒளி மின்னோட்டம் அல்லது ஃபோட்டோ எலக்ட்ரிக் கரண்ட் அல்லது ஃபோட்டோ கரண்ட் அப்படின்னு சொல்றாங்க. இந்த 3 2 மார்க் இந்த 3வது 2 மார்க்லயே வெவ்வேறு 2 மார்க் இருக்கு எக்ஸ்ட்ராவா. ஸோ இதுலருந்து நெறைய தடவ கேட்கறதுக்கான வாய்ப்புகளும் இருந்திருக்கு. கேட்டும் இருக்கிறாங்க. கவனமா பார்த்துக்கோங்க. இதோட என்ன சோதனை சொல்றாருன்னா, எல்லா அணுக்களும் ஒரே மாதிரியான கதிர்கள வாங்கிக்கிட்டு எலக்ட்ரான்கள குடுத்துறாது. ஒரு அணுக்கும் அது மாறிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு அணுக்கும் நீ வேற வேற விதமான வலிமை கொண்ட கதிர்கள நீ வந்து அது மேல படுற மாரி பார்த்துக்கணும். அந்த ரேஸ் படுற மாரி பார்த்துக்கணும். அதனால எல்லா அந்த அணுக்களால உருவாக்கப்பட்ட எல்லா அந்த கருவிகளும் வந்துட்டு ஃபோட்டோ சென்சிட்டிவ் அந்த ஒளியுடைய உணர்பொருட்கள்ன்றாங்க. ஒளி உணர்வு பொருட்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு அணுக்கும் ஒவ்வொரு விதமான நீங்க அந்த கதிர்கள வந்து ஒளிய வந்து நீ மேல படுற மாரி பார்த்துக்கணும். ஏன்னா, அது ஒவ்வொன்னும் வந்துட்டு ஒளி உணரும் திறன் கொண்டது. ஃபோட்டோ சென்சிட்டிவ் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ நம்ம இந்த வீடியோவ இங்க ஸ்டாப் பண்ணலாம். இதுவரைக்கும் நம்ம 2 5 மார்க் கேள்வியும், 3 2 மார்க் கேள்வியும் பார்த்துருக்கிறோம். இதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நெனைக்கிறேன். இது உங்களுக்கு புரிஞ்சிருந்துச்சுன்னா, கமெண்ட்ல எனக்கு சொல்லுங்க. நம்ம மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருந்துச்சுன்னா, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தேங்க் யூ. பாய்.